ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜோட வெளிப்பக்கத்தை பின்பக்கம், முன்பக்கம், கீழே, சைடில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போதும். இதை 6 மாதத்துக்கு ஒருக்கா பண்ணால் மட்டும் போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய ஃப்ரிட்ஜோட மேல் பக்கம் இது. இதில் என்னென்னலாம் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். முதல் ஐட்டம் இது நவாப் பழ கொட்டை. சுகருக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கொட்டையை சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அதை எங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஓகே. அடுத்து பாருங்கள், இது மருந்து டப்பா, மருந்து ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். மேலே உள்ளலாம் கண்டுக்காதீங்க, அது அப்படியே இருக்கும். இது கப் அண்ட் சாசர், பேரிச்சம்பழ டப்பா, அது ஒரு காலி டப்பா, இது பவுலு. ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கும். அதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே விடிஞ்சிரும். இப்போ நம்ம க்ளீனிங்க்கு போயிடலாம். 1 ஸ்பூன் டிஷ்வாஷ் ஜெல் போட்டுக்கோங்க. அது கூட இது கம்ஃபோர்ட் தண்ணியில் போட்டு நான் பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுருப்பேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இதை 4ஆக கட் பண்ணி வச்சுக்கோங்க. காட்டன் துணி தான் வேணும். இப்போ நம்ம மேலே உள்ள ஐட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். டக்கு டக்குன்னு முடிச்சிடுவோம். நான் உங்ககிட்ட காட்டும்போது 4 ஐட்டமாக தான் தெரிஞ்சிச்சு. உள்ளேருந்து எடுக்கும்போது வந்துக்கிட்டே இருக்குது. வளவி, சீப்பு, மணி, காசு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. நான் இதை க்ளீன் பண்ணி ஒரு 3 மாதம் இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம அந்த டிஷ்வாஷ் ஜெல் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, கலக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் ஃபஸ்ட்டு சோப்பு தண்ணியில் தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் நல்லா ஒரு காஞ்ச துணியில் இந்த மாதிரி தொடச்சிருங்க. இந்த மாதிரி தான் 4 பக்கமும் நம்ம பண்ண போகிறோம். சைடில் இருட்டாக இருக்கனால நான் சைடு பக்கம் உங்கள்கிட்ட காட்டலை. ஃபுல்லாகவே சைடில் நான் இவ்வளோ காட்டியிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த பக்கம் வெளிச்சம் பத்தலை. ஃப்ரண்ட்டில் மட்டும் நல்லா காட்டியிருப்பேன். ஃப்ரண்ட்டில் ஓரளவுக்கு தொடச்சாச்சு. அதே தான், ஃபஸ்ட்டு சோப்பு தண்ணி, 2வது நார்மல் தண்ணி, 3வது காஞ்ச துணி போட்டு தொடச்சிடணும். அது சைட்லலாம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குன்னு. இது வெங்காய ட்ரே. இதையும் நம்ம கொட்டிட்டு இதையும் நான் கழுவி வெயிலில் காய வைக்க போகிறேன். இந்த ட்ரேயை பாருங்கள், கீழே ஸ்டாண்டு. இது எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்பைக்கப்போ க்ளீன் பண்ண முடியாது. 6 மந்த் ஒன்றுக்கு க்ளீன் பண்ணலாம். அதுக்காக தான் நான் ஃபுல்லாக எடுத்துட்டு மேலே உள்ள துணி, அந்த ஸ்டாண்டு, ஆனியன் ட்ரே எல்லாத்தையும் துவைச்சி தேய்ச்சி காய வச்சுருக்கேன். வெயிலில் காய வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம அது காஞ்சி வர்றதுக்குள்ளே நம்ம ஃப்ரிட்ஜோட பின் பக்கத்தை தொடச்சிடலாம். எவ்வளோ தூசி பாருங்கள். ஏன்னா இதை நம்ம இப்போ டெய்லி வீக்லி ஒர்க்காக நம்ம ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணாலும் இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண முடியாது. அதனால 6 மந்த் ஒன்றுக்கு இதை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா ஃபோர்ஸ் கொடுக்கணும். நல்லா ஃபோர்ஸாக தட்டினீங்கன்னா அந்த மேலே உள்ள தூசிலாம் வந்துடும். அந்த ப்ரஷ்ஷு போக முடியாத இடத்துக்கு மட்டும் நம்ம துணியை வச்சு துடைக்க போகிறோம். தண்ணி சேர்கிற இடத்துல நான் வீக்லி 2 வாட்டி எடுத்துருவேன். அதனால தண்ணி இல்லை. அது ஸ்க்ரூ டைப்பு தான். அதை எடுத்துகிட்டு நான் தண்ணியை கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி மாட்டிடுவேன். அதனால தண்ணி அவ்வளோவா எனக்கு இருக்காது. இந்த மாதிரி துணியை விட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த உள்ளே ப்ரஷ்ஷு போகாது, க்ளீனாகவும் இருக்காது. துணியை விட்டு நம்ம எடுத்து க்ளீன் பண்ணும்போது நல்லா சுத்தமாகிடும். நல்லா துடைச்சாச்சு. 4 பக்கமும் முடிஞ்சிருச்சு. இப்போ கீழே மோப்பு போட்டு ஃபஸ்ட்டு பெருக்கிட்டேன். இப்போ அதை மோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே வெளியில் நம்ம துவைச்சி வச்சதெல்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இது நான் ஏன் காட்டுறேன்னா, இது என் ஃப்ரிட்ஜுக்கு கீழே தான் இருக்கும். வெயிட் பார்க்குற மிஷினு. காலைல எழுந்தோன்னே நான் கிச்சனுக்கு தான் வருவேன் அப்படிங்கிறனால கிச்சனில் வச்சுருக்கேன். அதனால் கிச்சனில் பார்க்க ஈஸியாக இருக்கும். ஒரு வாட்டி மாவு கொட்டிடுச்சு, அதனால் அதில் பட்டுருச்சு. அதை பாருங்கள், நான் இன்றைக்கி தான் துடைக்கிறேன். சுத்தமாக துடைச்சாச்சு. மற்ற இடத்துலலாம் வச்சா நம்ம சர்வசாதாரணமாக பார்க்க முடியாது. அதுக்காக தான் நான் கிச்சனில் வச்சுருக்கேன் இந்த வெயிட் பார்க்குற மிஷினை. அவ்வளோதான். மேலே உள்ள துணி காஞ்சிருச்சு. அது நல்லா சோப்பு தூள் போட்டு ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் போட்டுருங்க. 10 மினிட்ஸில் காஞ்சிரும். அவ்வளோதான். கிளாஸ்லாம் அடிக்கிட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஆனியன் ட்ரே எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.